டாய் மாடசாமி திருட்டு போயல. ஒரு சாணி, ரெண்டு சாணி, மூணு சாணி, மாட்டு சாணிடா. டாய் திருடிட்டா போற. மல்ல மாட்டு மாதிரி எடுத்துட்டு துரத்துறியே, கொஞ்சமாவது உனக்கு இறக்க இருக்காடா? ஓஹோஹோ. ஏய், என்னடா சிரிப்பு இது? மரியாதையா துண்ணத கொடுத்துரு. கொடுக்காது என்ன குல் பேசாடா. ஐயா ராசா, சந்தோஷமா? 2 days later. டாய் மாட்டுசாணி மரியாதை நின்று. ஆமா, இது என்னது? தம்பி எங்க எத்தான் தண்டி? அது எங்க பெரியப்பா பையன். அது சரி, நீங்க எத்தனை பேரு? நானு என் தம்பி 3 பேரு. அவங்க எங்க? டெம்பிள் ரன் 1ல இருக்காங்க. ஐயோ, முட்டு தந்தே. ஓஹோஹோ. சை, போன வாட்டி பேசிக்கின்னே கோட்டை விட்டேன், இந்த வாட்டி பேசாமே கோட்டை விட்டுருவேன். என்ன சத்தத்தையே காணல? ஐயா இருக்கீங்களா? டாய் மாட்டுசாணி. டேய், என்னமாடா துரத்துற? டாய் நீ திருடன தங்க. என்ன வாயில வரலையா? நீ திருடன தங்கத்தை தாடா. எங்க கயிறு இருக்கு, இப்ப எப்படி வருவ? தாண்டியா ஆட்டா.